மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய உடல்நிலை பற்றிய சந்தேகங்கள் இன்றைக்கு பரவலாக நாட்டு மக்களிடையே அவருடைய இதயங்களிலே இருக்கிறது. அதை போக்க வேண்டிய கடமை ஒரு அரசுக்கு இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். உறுதியாக ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். உச்ச நீதிமன்றத்தினுடைய தற்போது பொறுப்பில் இருக்கின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அந்த விசாரணை கமிஷனுக்கு பொறுப்பேற்று விசாரணை செய்து முடிவுகளை நாட்டு மக்களுக்கு அளிப்பார்கள் என்பதை தெரிவித்துள்ளார். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நமக்கு எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் கொள்கையில, லட்சியத்துல. ஆனால் இறந்து போயிருப்பது யார்? முதலமைச்சர். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதனாலதான் தொடர்ந்து சொன்னேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே முதல் வேளையாக ஜெயலலிதாவுடைய மர்ம மரணத்தை கண்டுபிடிச்சு நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டுவதுதான் எங்களுடைய கடமை. நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இந்த ஸ்டாலின் விடவே மாட்டான் என்று நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தேன்.